அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்பவும் சிம்பிளான டேஸ்டியான ஹெல்த்தியான மோர் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கை அளவு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் ரெண்டையும் சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு 2 hours ஊறட்டும். நெக்ஸ்ட்டு பூசணிக்காய் இருக்குல்ல, அதில் ஒரு பீஸ் மட்டும் எடுத்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம வேக வச்சிடலாம். ஒரு டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து அடுப்பில் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு கை அளவு தேங்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி நிறையா சேர்த்துறாதீங்க, அது கசந்துடும் அப்போனா. நெக்ஸ்ட் நம்ம ஊற வச்சோம்ல அந்த பருப்பு, சீரகம் அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்குள்ளே பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு தயிர் எடுத்துக்கிட்டேன். தயிர் கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு, நல்லா அடித்து கெட்டி இல்லாமல் அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், தயிரில் கெட்டியே இல்லை. ஆடை இருந்தாலும் ஆடையும் எடுத்துருங்க. இது வீட்டு தயிர்னால ஆடை இருந்துச்சு, ஆடை எடுத்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது இந்த பூசணிக்காய் வெந்துருச்சு. அதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஊற்றிட்டு ஒரு 2 minutes வேகட்டும். பாருங்கள், நல்லா வற்றி பூசணிக்காயில் அந்த பேஸ்ட் எல்லாமே நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தயிரை சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தாச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம தாளித்து விட்டுடலாம். ஒரு பேன் எடுத்துக்கிட்டு எண்ணெய் 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், கருவேப்பிலை, பட்டை மிளகா, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நம்ம மோர் குழம்புல ஊற்றிட்டோம் அப்படின்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக அதில் 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது எண்ணெயில் போட்டு வறுக்க வேணாம், டேரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னாவே நமக்கு ரொம்பவும் டேஸ்டான மோர் குழம்பு ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.